வணக்கம் guys. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா சரி முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஃபோன்ல பாத்தீங்கன்னா ரிங்டோன் செட் பண்ணுவாங்க. சோ அதுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ பண்ண போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ guys, சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வீடியோ பண்ண பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ரெக்கார்டர் விட்மா வீடியோ ரெக்கார்டர்னு இருக்குல்ல. ஸோ இதுதான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஏற்றிக்கோங்க. மியூசிக் பிளேயர். ஸோ இந்த ஆப் ஏற்றிக்கிட்டு ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய இதை பார்த்தீங்கன்னா ஸோ யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப்குள்ளே போயிட்டு ஸோ உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல 10 ஏற்றியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தளபதி ஒரு 64வது படத்தில் இருக்க பீஸ்ட் மோடு ஏற்றணும். பீஸ்ட் மோட் ஓகே. Dutch Lady Milk now available with real date and banana. So next பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி லிங்க்னு இருக்கும் அதில். ஸோ காப்பி லிங்க்னு இருக்கும். ஸோ இது தட்டிடுங்க. ஸோ காப்பிட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் கூகுள்குள்ளே போய்க்கோங்க. ஸோ இருங்க, கூகுளை மார்க் பண்ணுறதுக்கு இதை மார்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கூகுள்குள்ளே போயிட்டு நீங்கள் அடுத்த தட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா MP3 26 இருக்கும். ஸோ தட்டிட்டு சரி காய்ஸ் மாற்றி தட்டின்னு நினைக்கிறேன். ஓகே கரெக்டாக தட்டியிருக்கும். ஸோ தட்டிட்டு இங்கே பார்த்தா லிங்க் இருக்கும். ஸோ இதோட பேர் என்னது பீஸ்ட் மோடோட லிங்க் இருக்கும். ஸோ தட்டிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கொடுத்துருங்க. சரிங்க பாருங்கள், பீஸ்ட் மோட் ஆஃப் ஃபிசிக்கலா சரி ரிலிக்ஸ் வீடியோ பீஸ்ட் தளபதி விஜய். நெக்ஸ்ட் வந்து என்ன போட்டிருக்குன்னு எனக்கு தெரில. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லோட் இருக்கும். அதை தட்டிட்டு டீட்டெயில்ஸ்குள்ளே போயிட்டா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பீஸ்ட் மோடு அப்படின்னு இருக்கும். ஸோ இன்ஸ்டால் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிடுங்க. என் பேர் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து இந்த மியூசிக் பிளேயர் ஆப்புக்குள்ளே போயிருங்க. ஐயோ கேமை தேடிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஸோ மியூசிக் பிளேயர் ஆப்புக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்ஸ்லாம் வந்துச்சுன்னா க்ளோஸ் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ் மோட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா செட் இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. ஓகே செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் இருக்கும். ஸோ இதை தட்டிக்கோங்க.
ஸோ பட்டாசு மாவனி சாங் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அங்கே போயிட்டு எல்லா பாட்டும் கீழே தான் இருக்கும். ஸோ இங்கே பீஸ்ட் மோட் ஓகே இங்கே. ஸோ டன் தட்டினீங்கன்னா ஸோ இங்கே வந்துடும். ஸோ இங்கே இருக்கு. பேருக்கு பின்னாடி அப்பம் பேரை போட்டுக்கிறதுல மட்டும் பிள்ளைக்கு பெருமை இல்லடா, அந்த பேரை காப்பாற்று. இதான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோன் செட் பண்ணுறது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துறேன். ஸோ பை ஃபார் கேமோனீஸ்வரன் கைஸ், பாய். அதுக்கப்புறம் கைஸ் இன்னொன்று சொல்லலாம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஸோ 18 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஸோ அவங்க சப்போர்ட்னால ஒரு 20 சப்ஸ்கிரைபர் கொண்டுவாங்க. இல்லைனா ஒரு 30 50 அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அப்போ தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரு திறமையை பார்த்தீங்கன்னா வெளிக்காட்ட முடியும். ஸோ எனக்கு என்ன திறமை இருக்குன்னா அது சொல்ல மாட்டேன். ஸோ 50 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோன்னே நான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நான் பார்க்காதக்காக தான் இப்படி இருப்பேன், ஆனால் எனக்கு ஒரு திறமை இருக்குது. ஸோ நல்லா படிக்கிற திறமைன்னு சொல்லலாம், அது திறமைன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் அது பார்த்தீங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோன்னே ஸோ 50 கூட வேணாம் கைஸ், ஒரு 30 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோன்னே அந்த திறமையை நான் காட்டுறேன். ஸோ பார்க்கறதுக்கு தான் இப்படி இருப்போம், ஆனால் நல்லா படிப்போம். நம்ம ஒன்று கூட திக்காமல் படிப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் நம்ம பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி தான் படிக்கணும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா திக்கி பேசுகிற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கூடாது நான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா நல்லா இதாக பேசணும். ஸோ இப்போயே சொல்லிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால் 30 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோன்னு நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லுறோம், படித்தும் காட்டுறோம். திக்கி படிக்காமல் கொஞ்சம் நல்லா படிக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ முதல்ல இந்த வீடியோக்கே எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் வியூஸை பெருக்கி விட்ருங்க. ஸோ ஒரு 100 வியூஸ் இந்த வீடியோக்கு எதிர்பார்க்கலாம். 100 வியூஸ் கூட வேணாம், ரொம்ப கூட. ஸோ ஒரு 50 வியூஸ் முயற்சி பண்ணலாம். ஸோ டாட்டா பாய். ஸோ இந்த வீடியோ பார்க்க மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ டாட்டா ஃபார் பாய். ஓகே மௌனிஸ்.